எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எம்ஐ ஆண்ட்ராய்டு டிவியில் ரிமோட் ஒர்க் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தான். அப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆண்ட்ராய்டு டிவியில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ரிமோட் ஒர்க் ஆகாமல் போயிடும், ஏதோ ஒரு பட்டன் ஒர்க் ஆகாமல் போயிடும். அப்படிங்கும்போது என்னடா பண்ணுறது, ரிமோட்டு ரிப்பேர் ஆகிடுச்சா, டிவி ரிப்பேர் ஆகிடுச்சா அப்படிங்கிற பயத்தில் நிறைய பேர் இருப்பீங்க. அப்போது அவங்க இந்த மாதிரி பயப்பட வேண்டாம். அதுக்கு என்ன பண்ணலாங்கிறது நான் சொல்கிறேன். இப்போது இதுதான் எம்ஐ டிவியோட ரிமோட்டு. இந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், டிவி வந்து ஆன் பண்ணினா டிவி ஆன் ஆகும், அதுக்கப்புறம் எந்த பட்டனுமே இதில் வேலை செய்யாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ டிவி ஆன் ஆயிடுச்சு, ஆன் பண்ணிட்டேன். இப்போ டிவி ஆன் ஆகிட்டுருக்கு. ஆன் பண்ணதுக்கப்புறம் ஆன் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ டிவி ஆன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவியில் ரிமோட்டில் எந்த பட்டனுமே வேலை செய்யாது. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எந்த பட்டனுமே வேலை செய்யாது. வால்யூம் பட்டன், பேக் பட்டன் எதுவுமே இப்போ வேலை செய்யாது. அப்போது இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆஃப் பட்டன் மட்டும் கூட ஆஃப் கூட ஆகாது. சிலவங்களுக்கு எப்படி இருக்கும், சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பட்டன் வேலை, எல்லா பட்டனும் வேலை செய்யும், ஏதோ ஒரு ஆப்ஷன் மட்டும் வேலை செய்யாமல் போகும். அப்போ அப்படி இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா யாரும் பயப்பட வேண்டாம். இந்த பிரச்சனை வந்து வெறும் ஒரே நிமிஷத்தில் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது நான் காட்டுறேன். இப்போது இந்த ரிமோட்டு, இந்த ரிமோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்ஐ அப்படிங்கிற எழுதியிருக்க ஒரு பட்டன், அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பேட்ச் ஹோலுக்கு டேரெக்டாக பேட்ச் ஹோலுக்கு போகிற 0 அப்படிங்கிற இந்த சர்க்கிள் போட்டு இந்த ஒரு பட்டன், இந்த ஒரு பட்டன், இந்த 2 பட்டனையுமே பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா ஒரே டைமில் ஒரு 5 செகண்ட் அமுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரிமோட் வந்து திரும்பவும் டிவிக்கு கனெக்ட் ஆகிரும். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ நான் காட்டுறேன். இப்போ இந்த 2 பட்டனையுமே ஒரே டைமில் அமுத்த போகிறோம். அமுத்தும்போது என்ன ஆகும்னு பார்க்கலாம். இப்போ அமுத்தியாச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 5 செகண்டில் ஆட்டோமேட்டிக்காக டிவி இங்கே கனெக்டட் அப்படின்னு வரும். பார்த்தீங்கன்னா டிவி வந்து இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சேனலுமே ஒர்க் ஆகும். அப்போ எந்த பட்டனுமே வேலை செய்யாமல் இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பட்டனுமே வேலை செய்யும். இப்போ எல்லா பட்டனுமே வேலை செய்யும். டிவியில் மேலே கீழே எல்லா பட்டனுமே வேலை செய்யும். அப்போது இதை பார்த்து யாரும் இந்த மாதிரி ஏதோ பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா யாரும் பயப்பட வேண்டாம். சிம்பிள் தான். இதை வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த சேனலை வந்துட்டு எல்லோரும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.